ஒரு சிம்பிள் அண்ட் அண்டர்ரேட்டடான நான்வெஜ் பிரேக்ஃபாஸ்ட் பிளேஸ். இந்த வீக்கெண்ட் ஏர்லி மார்னிங் ஃப்ரெண்ட்ஸோட விளையாடிட்டு பக்கத்துலயே இருந்த ஒரு குல்ஃபி அண்ணா கிட்ட சாக்லேட் டிப் பண்ண குல்ஃபிலாம் சாப்பிட்டுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நாங்க போன ஸ்பாட் தான் பட்டாளம்ல இருந்து புரஷிவாக்கம் போற வழியில இருக்க தி ஹோட்டல் ஃபரூக். ரொம்பவே சிம்பிள் அண்ட் மினிமலான செட்டிங்ல பல வருஷமா இந்த இடத்துல இருக்க ஹோட்டல் ஃபரூக்ல லஞ்ச் அண்ட் டின்னருக்கு ஆல்ரெடி செம ஃபேமஸா இருந்தாலும் உங்ககிட்ட செம டேஸ்டியான நான்வெஜ் பிரேக்ஃபாஸ்ட் கிடைக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. அது மட்டும் இல்லாம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப பெரிய மெனு கிடையாது, ஒரு சின்ன மெனு. ஆனா இருக்க எல்லா ஐட்டமே செம டேஸ்டியா இருக்கும். இந்த வாட்டி நாங்க ஹோட்டல் ஃபரூக்ல இருந்து ஆளு கொஞ்சம் ஆப்பமும் இடியாப்பமும், அதுக்கு சைட் டிஷ்ஷா பெப்பர் பாயாவும் நல்ல ஸ்பைசியான சிக்கன் கறி குழம்பும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். சின்ன சின்ன பீசஸோட செம டேங்கியா ஸ்பைசியா இருந்த அந்த சிக்கன் குழம்பும் நல்ல மெல்லவா மைல்டா ஸ்பைஸ் பண்ணியிருந்த அந்த ஆட்டுக்கால் பாயாவும் டெஃபினட்டா அந்த ஆப்பம் அண்ட் இடியாப்பம் கூட ஒரு நல்ல காம்போவாவே இருந்தது. இது எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபைனலா ஸ்ட்ராங்கா ஒரு டீயும் சிரிச்சுக்கிட்டே அந்த பில் எடுத்துட்டு வந்த அந்த அண்ணா கூட எங்க பிரேக்ஃபாஸ்ட்டை முடிக்க ரொம்பவே